சினிமாலை யூடியூப் சேனலில் இன்றைக்கி டியூனப்பில் நாங்கள் பார்க்க போகிறது மத்தகம் வெப் சீரிஸ். அதோட டீசர் வந்து வெளியாகிருக்கு. அதில் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம். இந்த மத்தகம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாங்கள் தமிழில் தேடி பார்த்தோம் சொன்னால், இந்த யானையின் நெற்றி போட்டு அப்படின்னு சொன்னால் தலை இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை குறிக்கிறது. ஸோ இந்த மத்தகம் அப்படின்ற இந்த டைட்டில் இந்த வெப் சீரிஸ்க்கு எப்படி பொருந்திருக்கு அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஸ்க்ரீன் சீன்ஸ் மீடியா என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி இருக்கிறது இந்த மத்தக வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரசாந்த் முருகேஷன் அப்படின்றவர் வந்து இயக்கியிருக்காரு. ஏஎம் எட்வின் சாஹி அப்படின்றவர் வந்து ஒளிப்பதிவு செய்திருக்காங்க. பிரவீன் ஆண்டனி வந்து எடிட்டிங் ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. இந்த டீசர் பார்க்கக்குள்ள வாவ் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த வெப் சீரிஸ்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தர்புகா சிவா வந்து இசையமைச்சிருக்கிறாரு. அது வந்து கூடுதல் விஷயம். இந்த வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அதர்வா முரளி தான் வந்து லீட் பண்ணுறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதில் கௌதம் மேனன் இருக்காங்க, அதே போல் தில்ராஜ் ராணி, வடிவுக்கரசி, அறிவு, அதே போல் திருநாவுக்கரசு, மூனா ரமேஷ், சரத் ரவி, அதே போல் ரிஷிகாந்த், முரளி அப்பாஸ், அதே போல் இளவரசு, டிடி திவ்யதர்ஷினி எல்லாமே வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு கேஸ்டிங் குரூப் வந்து இதில் இருக்காங்க அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். இந்த டீசர் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு இரவில் நடக்கக்கூடிய சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த டீசரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அமைந்திருக்கு. அதாவது இதில் அதர்வா முரளி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போலீஸ்காரராக வந்து நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு அந்த கெட்டப் வந்து சூப்பராக பொருந்தும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவருடைய உடல் வாக்குக்கு ஒரு போலீஸ்கார கேரக்டர் அப்படின்னா சூப்பராக 10 பொருத்தம் மாதிரி பக்காவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்றத மாற்று கருத்து இல்லை. அதே போல் மணிகண்டன் நம்ம வந்து குட் நைட் அதே போல் ஜெய் பீம் படத்துலலாம் பார்த்துட்டு அவர் ஒரு மாதிரி ரோல் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா இல்லை. இதில் வந்து முதலாக ஒரு வில்லத்தனம் மிகுந்த ஒரு கேங்ஸ்டரோட லீடராக வந்து நடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. அவருடைய அந்த வார்த்தைகளாக இருக்கட்டும், அவர் பேசுறதா இருக்கட்டும், அந்த தோணியாக இருக்கட்டும், அந்த முக பாவனைகள்லாம் எல்லா கேரக்டருமே சூப்பராக பண்ணுறாருப்பா அப்படின்ற மாதிரி மணிகண்டன் அவரும் இதில் வந்து இந்த டீசரை பார்த்த வரைக்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் 18ஆம் தேதி வந்து DisneyPlus Hotstarல வெளிவர இருக்கிறது. இந்த நிலையில் முதல் முறையாக வந்து அதர்வா, அதே போல் இயக்குனர் கௌதம் மேனன், மணிகண்டன் ஆகிய 3 பேர் வந்து ஒன்றா இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது கூடுதல் விஷயம். இந்த டீசர் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போலீஸ் ரவுண்ட் அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு பெரிய ஒரு க்ரைமை கண்டுபிடிக்கிற அப்படி மாதிரியான ஒரு டைமிங்கில் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு அடங்கி போகிறதுக்கு 2 காரணம் தான் இருக்குது. ஒன்று, அவனால் எதுவும் பலன் இருக்கணும், இல்லைன்னா அவன் மேலே பயம் இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம். மணிகண்டனோட வாய்ஸில் தான் இந்த வாய்ஸ் வந்து வரும். ஸோ வந்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு கேங் லீடராக இருக்கார், அது ஒரு கேங்ஸ்டராக இருக்கார், சட்டவிரோதமான சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய ஒருத்தராக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டவிரோதமாக பண்ண சில விஷயங்களை கண்டுபிடிக்கிற ஒரு போலீஸ் அதிகாரியாக தான் நம்மளுடைய அதர்வா அவர் வந்து இருக்கிறாரு. அவருடைய அந்த ஓப்பனிங் லுக் வைஸ் பார்க்கக்கூட ரொம்ப ஸ்மார்ட்டாகவும் அழகாகவும் இருந்தார். ஒரு எக்கனாமிக்கல் கிரைம் சார்ந்த ஒரு படமாக அதை வச்சு பிளான் பண்ணி ஒரு பார்ட்டி அப்படின்ற விஷயத்த வந்து பிளான் பண்ணி மணிகண்டன் டீம் வந்து அவங்க பண்ணுறதா இருக்கட்டும், அதை தடுத்து நிறுத்துகிற ஒரு போலீஸ் அதிகாரியாக அதர்வா வந்து இதில் நடிச்சிருக்காரு. ஸோ அவங்க 2 பேரும் அந்த காம்போ எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மினிஸ்டராக வர இளவரசர் இருக்கார் இல்லையா, அவர் பேசுகிற அந்த டயலாக் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அதாவது பரீட்சை எழுதினா ஆஃபீஸர் ஆகலாம், ஆனால் அமைச்சர் ஆகிறதுக்கு உயிரையும் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது அவர் உயிரை இல்லை, மற்றவங்க உயிரை கொடுத்து தான் இவங்க வந்து அமைச்சர் ஆகியிருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு சாதாரணமாக சொல்கிற ஒரு விஷயம். அதுக்குள்ளே எவ்வளோ உள்ளுக்கு நிறைய உள்குத்தல் இருக்குது அப்படின்றது பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஒரு அமைச்சர் ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த சீட்டுக்காக அவங்க பண்ணுற சில விஷயங்கள் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கேங்ஸ்டராக இருக்கட்டும், அந்த மாதிரி டைமில் வந்து சில விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. அங்கே ஒரு விஷயங்களை ஒரு அசம்பாதமான சில விஷயங்களை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா வந்து சில ஃபெஸ்டிவல்ஸை வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஒரு பர்த்டே அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி இவங்க வந்து எப்படிலாம் வந்து இந்த மாதிரி இல்லீகலான சில விஷயங்களை பண்ணுறாங்க, அதை எப்படி வந்து அவங்க ஒட்டுக்கிட்டு சிபிஐ ஒட்டுக்கிட்டு அதை வந்து போலீஸில் தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்களை கண்டுபிடிச்சி எப்படிலாம் போகிறாங்க. அதாவது இந்த இல்லீகலான மணிகண்டன் செய்கிற அந்த வேலையெல்லாம் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் சென்னை, அதே போல் நார்த் சென்னை, சவுத் சென்னை, அதை தொடர்ந்து அந்த பெங்கால் வரைக்கும் நடக்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து இந்த படத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பத்தூர் சிட்டியில் வந்து அவங்க பண்ணுற சில விஷயங்களாக இருக்கட்டும், அதே போல் தண்டார்பேட்டில் நடக்கிற சில விஷயங்களாக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரவாயலில் நடக்கிற சில விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில பின் பாயிண்ட் பண்ணி, அதே போல் சோழிங்கநல்லூரில் நடக்கிற சில கிரைம்ஸ் இதெல்லாம் வந்து இன்டர்லிங்க் பண்ணி வந்து இருக்கிற இடம் எங்கன்றதை கண்டுபிடிச்சு அந்த அம்பத்தூரில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த பார்ட்டி அங்கே தான் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சு அங்கே போயிட்டு அவங்கள வந்து வேட்டையாடுற ஒரு விஷயமா தான் இந்த படம் இருக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா டிடி வந்து நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் மணிகண்டனுடைய பேராக தான் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் அவங்க தான் ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்காப் மாதிரி ஒன்று போட்டுட்டு வருவாங்க இல்லையா, அதே ஒரு ஸ்காப் மாதிரி மணிகண்டன் அவங்கள வந்து அப்படியே தட்டி தழுவுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் அங்கே பார்க்கக்குள்ள. ஸோ அவங்க 2 பேரும் பேராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ அந்த பார்ட்டி பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 30 பீப்புள் வந்து இருக்கிறாங்க, பொதுமக்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பாதகம் இல்லாமல் அந்த கேங்கை வந்து பிடிக்கணும் அப்படின்றது தான் பெரிய ஒரு டாஸ்க் வந்து அதர் வாழ்க்கையில் இருக்குது. ஸோ மணிகண்டனுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிய வர அதை வந்து எப்படி அங்கே இருக்கவங்களை எப்படி வந்து அவர் வந்து கொல்றாரா, இல்லைனா கொல்றதுக்கு முன்னாடி அதர்வா போய் தடுக்கிறாரா, இல்லைனா அதில் 2-3 பேர் இறந்து போவாங்க, அந்த ஸ்டாட் கூட இருந்திருக்கும். ஸோ அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரொம்பவுமே த்ரில்லராக, ரொம்பவுமே வந்து ரத்தம் தெறிக்க இனி இருக்க போது மிரட்டலான ஒரு மணிகண்டன் நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த மிரட்டலுக்கு பதில் கொடுக்கக்கூடிய அதர்வா அவர் போலீஸ் ஆஃபீஸராக எப்படி வந்து களமிறங்கி எல்லாத்தையும் வந்து சாட்டையடி பண்ண போகிறார் அப்படின்ட்டு தான் இந்த மத்தகம் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது இந்த கன் ஷாட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, கன் ஷாட் வந்து போலீஸ் அவங்க வந்து யூஸ் பண்ணணும்னா, கன்னை நம்ம வந்து ஃபயர் பண்ணுறது யூஸ் பண்ணணும்னா மேலதிகாரியோட தலையசைவு இருக்கணும். அதாவது ஒரு கிரிமினல் பண்ணக்கூடியவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த கேள்வியெல்லாம் இல்லை, அழுத்தினாலே போதும் அதை ஷூட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆக மணிகண்டன் வாஸ் அதர்வா 2 பேரும் அந்த கன்னை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதை எப்படி ஷூட் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதான் இந்த மத்தகம் அப்படின்ற அந்த டைட்டிலுக்கு பொருத்தமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நெற்றி போட்டு அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குது. ஸோ அந்த கன்னை நெற்றி போட்டில் வச்சு ஷூட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புக்காக அந்த தலைப்பை வந்து எடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நேம் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. இந்த வெப் சீரிஸில் பார்த்தீங்கன்னா அதர்வாவுக்கு ஜோடியாக நிகிலா விமல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ தர்புகா சிவா அவருடைய பாடல்களில் கண்டிப்பாக மெலடி இருக்கும், லவ் சாங்ஸ் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லாவே பாட்டு பண்ணக்கூடிய ஒருத்தர் தான். அவங்களுடைய இசையில் இந்த படத்தில் என்ன மாதிரியே இவங்க 2 பேரோட லவ்ஸ் போர்ஷன் இருக்க போது, அதே போல் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்து எப்படியெல்லாம் வேட்டையாட போகிறாரு அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் ஆகஸ்ட் 18 டிஸ்னிப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் இந்த வெப் சீரிஸ் வெளியாக போது பொறுத்திருந்து பார்க்கலாம் வெப் சீரிஸ்க்காக. கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramமில் cinemaalai.com ஃபாலோ பண்ணுங்க.